அன்பு மாணவர்களே, நண்பர்களே, பெரியோர்களே அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். வாத்தியார் கவிதைகளை கேட்க வந்திருக்கக்கூடிய உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய என்னுடைய கவிதையின் தலைப்பு காதல் என்பதாகும். இளமை காலத்தில் ஏராளம் பேர் காதலிக்கின்றனர். இந்த காதல் என்ற அந்த 3 எழுத்து மந்திரத்திற்கு ஆற்றல் அதிகம். ஆணும் பெண்ணும் காதலித்தாலும் அந்த காதல் ஈடேறுவது என்பது அருமையான விஷயம். ஏராளம் பேர் காதலித்தாலும் அது திருமணத்தில் முடிவது என்பது அரிய விஷயம். அதற்கிடையே பலவிதமான மோதல்கள், கருத்து வேறுபாடுகள், இப்படி ஏராளம் பிரச்சனைகள் வந்து அந்த காதல் பாதி வழியிலே நின்று போகலாம் அல்லது நடக்கலாம். எது எப்படி ஆயினும் பெரும்பாலும் காதலுக்கு பெண்ணின் அப்பாவே வில்லனாக வருகின்றார் என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயமாகும். அவர் நல்ல முறையில் புரிந்து கொண்டாலும் புரியவில்லை என்றாலும் அங்கே ஏராளமான பிரச்சனைகள் உண்டாகின்றன. அந்த மூச்சு முட்டலில் இளைஞன் வாழ்வு சீரழிந்து விடுகிறது. நல்ல முறையில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்புக்கு ஒரு தடை ஏற்படக்கூடிய நேரத்தில் அவனுடைய வாழ்வு சுக்கு நூறாக நொறுங்கி விடுகிறது. தற்கொலை எண்ணம் வருகின்றது. வாழ்வை முடித்து கொள்ள நினைக்கின்றான். இப்படி ஏராளமான பிரச்சனைகள் உலகம் முழுக்க நடக்கக்கூடிய இந்த உணர்ச்சிகரமான போராட்டத்தில் வெற்றி பெறுகின்றவர்கள் மிகச் சிலரே ஆவர். தோல்வி உறுகின்றவர்களே அதிகமும். தோல்வியுற்றவர்களுக்கு வாழ்வு வேண்டாமா? நிச்சயம் வேண்டும். அவர்களை ஆறுதல் படுத்தக்கூடிய முறையில் இந்த கவிதையை எழுதியிருக்கின்றேன். காதல் தோற்று போனாலும் தற்கொலை செய்தல் கூடாது, வாழ்ந்து காட்ட வேண்டும், அதுவே ஆண்மை என்று விளக்கக்கூடிய முறையில் இந்த கவிதையை எழுதியுள்ளேன். இந்த காதல் என்ற இந்த கவிதையில் மல்லிகை, மணிமாறன் என்னும் 2 பேர், மாமன் மகளும் மாமன் மகனும் கதாபாத்திரங்களாக வருவது போல நான் வடிவமைத்துள்ளேன். இனி கவிதையை கேளுங்கள். காதல். மாமன் பொண்ணு மல்லிகையே, மாமன் பையன் மணிமாறன், மணமுடிக்க வந்தேனே, மனசு எனக்கு தருவாயா? மனசு இருக்கு மன்னவனே, மணமுடிக்க மனசு இருக்கு, மனசுதான் என் அப்பனுக்கு இல்லையே மணி மன்னவனே. மனசு இருக்கு மன்னவனே, மணமுடிக்க மனசு இருக்கு, மனசுதான் என் அப்பனுக்கு இல்லையே மணி மன்னவனே. வேலை வெட்டி இல்லாத நீ என்னை எப்படி வாழ வைப்பாய்? வேலை வாங்கி வந்து விடு, காத்தேதான் இருக்கின்றேன். வேலை வெட்டி இல்லாத நீ என்னை எப்படி வாழ வைப்பாய்? வேலை வாங்கி வந்து விடு, காத்தேதான் இருக்கின்றேன். காத்திருக்க நீயும் என்ன குளக்கரை கொக்கானி, மீனை வந்து பிடிப்பதற்கு நீண்ட கால் கொக்கானி. காத்திருக்க நீயும் என்ன குளக்கரை கொக்கானி, மீனை வந்து பிடிப்பதற்கு நீண்ட கால் கொக்கானி. கொக்குமில்லை மக்குமில்லை உனக்காக சொல்லுகின்றேன், வழக்கு சண்டை இல்லாமல் வாழ்ந்து காட்ட முயல்வோமே. கொக்குமில்லை மக்குமில்லை உனக்காக சொல்லுகின்றேன், வழக்கு சண்டை இல்லாமல் வாழ்ந்து காட்ட முயல்வோமே. சரியாய்த்தான் சொல்லிவிட்டாய், சரி வாழ்வை சொல்லிவிட்டாய், ஆனால் காத்திருந்தும் வேலை ஒன்றும் கிடைக்காமல் போய்விட்டால். சரியாய்த்தான் சொல்லிவிட்டாய், சரி வாழ்வை சொல்லிவிட்டாய், ஆனால் காத்திருந்தும் வேலை ஒன்றும் கிடைக்காமல் போய்விட்டால். உன் அப்பனுக்கு பிடிக்காதே, உனக்குந்தான் பிடிக்காதே, என் சொப்பனங்கள் போய்விடுமே, சோகம்தான் மிகுந்திடுமே. உன் அப்பனுக்கு பிடிக்காதே, உனக்குந்தான் பிடிக்காதே, என் சொப்பனங்கள் போய்விடுமே, சோகம்தான் மிகுந்திடுமே. உனக்கு ஒரு நல்வாழ்வை உன் அப்பா உந்தான் நினைக்கின்றார், வேலையில்லா என் நிலையோ வீணாக போய்விடுமே. உனக்கு ஒரு நல்வாழ்வை உன் அப்பா உந்தான் நினைக்கின்றார், வேலையில்லா என் நிலையோ வீணாக போய்விடுமே. காதல் வாழ்வை ருசிப்பதற்கு வேலை வேண்டும் என் சகியே,
வேலை வெட்டி இல்லாத என்னை மறக்கவும் தான் வேணுமடி. காதல் வாழ்வை ரசிப்பதற்கு வேலை வேண்டும் என் சகியே. வேலை வெட்டி இல்லாத என்னை மறக்கவும் தான் வேணுமடி. உன்னை நினைத்து வாழ்ந்து விட்டால் வாழவும் தான் முடியாதே. தந்தை சொல்லை தட்டாத உன்னை மறந்தே தான் வாழ வேணுமடி. உன்னை நினைத்து வாழ்ந்து விட்டால் வாழவும் தான் முடியாதே. தந்தை சொல்லை தட்டாத உன்னை மறந்தே தான் வாழ வேணுமடி. காதலெல்லாம் கல்யாணம் ஆவதற்கு வேலை வேண்டும். வேலை ஒன்று கிடைப்பதற்கோ பெருங்கஷ்டம் இருக்கிறதே. காதலெல்லாம் கல்யாணம் ஆவதற்கு வேலை வேண்டும். வேலை ஒன்று கிடைப்பதற்கோ பெருங்கஷ்டம் இருக்கிறதே. இதையொன்றும் உணராமல் இளைஞர்கள் அலைகின்றார். இளைஞர்களே உணர்ந்து கொள்க, வேலை ஒன்றை தேர்ந்து கொள்க. இதையொன்றும் உணராமல் இளைஞர்கள் அலைகின்றார். இளைஞர்களே உணர்ந்து கொள்க, வேலை ஒன்றை தேர்ந்து கொள்க. தற்கொலைகள் செய்யாதீர், வாழ்வினையே முடிக்காதீர். வேறு வாழ்வை தொடங்கி விடு, வேறு வழி பார்த்து விடு. தற்கொலைகள் செய்யாதீர், வாழ்வினையே முடிக்காதீர். வேறு வாழ்வை தொடங்கி விடு, வேறு வழி பார்த்து விடு. பாடி வரும் பறவைகளோ பறப்பதைத்தான் நிறுத்தாதே. பாடி வரும் பறவைகளோ பறப்பதைத்தான் நிறுத்தாதே. காதலுந்தான் தடையானால் தற்கொலையும் கூடாதே. காதலுந்தான் தடையானால் தற்கொலையும் கூடாதே. உனக்கெனவே வளர்ந்து விட்ட வேறொருத்தி இருக்கின்றாள். அவளைத்தான் காதலித்தே நல்வாழ்க்கை வாழ்ந்திடுக. உனக்கெனவே வளர்ந்து விட்ட வேறொருத்தி இருக்கின்றாள். அவளைத்தான் காதலித்தே நல்வாழ்க்கை வாழ்ந்திடுக. இளமையின் வேகத்தால் முடிவில்லா நினைவலைகள் முடிந்துவிடும், அதையெல்லாம் முடிவென்றே நினைக்காதே. இளமையின் வேகத்தால் முடிவில்லா நினைவலைகள் முடிந்துவிடும், அதையெல்லாம் முடிவென்றே நினைக்காதே. காலில் ஒரு கல் தடுக்கி விழுந்து விட்டால் எழுவோமே. காதலொன்று தடுக்கி விட்டால் காலமெல்லாம் வருந்தலாமோ. காலில் ஒரு கல் தடுக்கி விழுந்து விட்டால் எழுவோமே. காதலொன்று தடுக்கி விட்டால் காலமெல்லாம் வருந்தலாமோ. வருந்த என்ன நீ பாவம் வேறு ஒன்றும் செய்யவில்லை. வருந்துகின்ற வகையில் நீ பாவங்கள் செய்யவில்லை. பழமிக்க வாழ்வினையே வீணாக்க முயலாதே. மறுவாழ்க்கை தொடங்கிவிடு, மாற்றமெல்லாம் வந்துவிடும். எல்லா காதலுமே வெற்றி பெற்று வளராதே. முல்லை மலர் போலே மனம் வீசி மலராதே. மலரொன்று வீழ்ந்து விட்டால் செடி முழுதும் அழியாதே. மனமொன்று ஒடிந்து விட்டால் உடல் தளர்ந்து போகலாமோ. மலரொன்று வீழ்ந்து விட்டால் செடி முழுதும் அழியாதே. மனமொன்று ஒடிந்து விட்டால் உடல் தளர்ந்து போகலாமோ. நம்பிக்கை கொண்டேதான் வாழ்க்கையிலே முன்னேறு. தும்பிக்கை போலே அது வாழ்வுக்கே வளஞ்சேர்க்கும். வாழ்க்கையிலே வெற்றியெல்லாம் மனதின் வெற்றியாகும். மனமதை உரமூட்டின் வெற்றி வந்து குவியலாகும். தினமொரு வெற்றி வந்து உனை தழுவி நிற்றலாகும். மனமதை தேற்றினாலோ வெற்றி வந்து தழுவி நிற்கும். காதலிலே தோல்வி இல்லை, வாழ்க்கையிலும் தோல்வி இல்லை. வாழ்க்கையிலே வெற்றி கண்டு வளமாக வாழ்வாய் நீ. காதலிலே தோல்வி இல்லை, வாழ்க்கையிலும் தோல்வி இல்லை. வாழ்க்கையிலே வெற்றி கண்டு வளமாக வாழ்வாய் நீ. பெற்றோர்கள் யாவருமே பிள்ளை வாழ்வு வெறுப்பதில்லை.
சற்று நீ சிந்தித்தால் உன் முடிவும் மாறிவிடும். மற்றவர்க்கு உன் வாழ்வில் சற்றுந்தான் கவலை இல்லை. உற்றவரும் அப்படியே ஊருலகம் அப்படியே. மற்றவர்க்கு உன் வாழ்வில் சற்றுந்தான் கவலை இல்லை. உற்றவரும் அப்படியே ஊருலகம் அப்படியே. உன் வாழ்வை முடிவு செய்ய உனக்கேதான் உரிமையுண்டு. நல்வாழ்வை கனவு காண உனக்கேதான் உரிமையுண்டு. மதியாதார் தலைவாசல் மிதியாதிருக்க உரிமையுண்டு. மதிகட்டு போவதற்கு நான் மந்தியல்ல மனிதன்தான். மதியாதார் தலைவாசல் மிதியாதிருக்க உரிமையுண்டு. மதிகட்டு போவதற்கு நான் மந்தியல்ல மனிதன்தான். காதலையே பிரித்து விட்ட உன் அப்பன் மனம் மகிழ. காதலின்றி வாழ்வோமே வேறு கல்யாணம் செய்வோமே. வேறு கல்யாணம் செய்வோமே. வேறு கல்யாணம் செய்வோமே. நன்றி, வணக்கம். காதலின் துயரங்கள், அதை தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் இங்கே தெளிவாக சொல்ல முயன்றிருக்கின்றேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். உங்களுக்கு தெரிந்த அனைத்து குழுக்களிலும் பகிர வேண்டும், லைக் செய்ய வேண்டும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.